இவங்களுக்கு வந்து சளி, லென்ஸில் ஒரே இருமல், தூக்கம் இல்லை, ஒரே டென்ஷனாக இருப்பாங்க. இந்த நேரம் எந்த வேலையும் செய்ய முடியாது. நாங்கள் ஃபஸ்ட்டு மாதம் வந்து மருந்து சாப்பிட்டோம். இப்போ 3 மாதம் முடிஞ்சிச்சு. இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை. போக போக வந்து இவ்வளோ நல்லா ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததில். அதே மாதிரி இப்போ நல்லா வேலை செய்கிறாங்க, சமைக்கிறாங்க, அவங்க வேலையை அவங்க எல்லாமே பார்த்துடுறாங்க. அதனால் நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். அதே மாதிரி மருந்தும் நல்லா வேலை செஞ்சுது. இப்போ இவங்களுக்கு நல்ல தூக்கமும் இருக்குது. அந்த லென்ஸ் வலி இங்கெல்லாம் எந்த வலியும் கிடையாது. இல்லைன்னா இங்கெல்லாம் மூச்சு வாங்கும், ஒரு இப்போ டயர்டாக இருப்பாங்க. பால் நல்லா ஃப்ரீயாக இருக்காங்க, எந்த குறையும் இல்லை. அதுக்கு பிறகு இவங்களுக்கு வந்து சைனீஸ் பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்தது. அது அப்பப்போ தலை வலிக்கும், இவங்களுக்கு தலை ஒரு மாதிரி இதாகும், பாரமாக இருக்கும். அப்புறம் பஃப் எடுக்க சொன்னாங்க டாக்டரு, அது நிறைய நாள் எடுத்தோம். இங்கே வந்த பிறகு வந்த அன்றைக்கே சொன்னாங்க இதெல்லாம் எடுக்க வேண்டாம், எங்கள் மருந்தே உங்களை குணப்படுத்தோன்னு. அதே மாதிரி இங்கே வந்து ரொம்ப நல்லபடியாக அந்த மருந்து சாப்பிட்டு 3 மாதத்தில் எங்களுக்கு நிறைய ரீகவரி ஆகி நல்லா இருக்கும். 4வது மாதம் மருந்து வாங்க வந்திருக்கோம். மேடம் மருந்தெல்லாம் குறைச்சிட்டாங்க. ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட்டு. ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். எங்கள் வீட்டிலே நாங்கள் வேறு யார் வந்தாலும் இங்கே நல்லா தான் பார்க்குறாங்க. நிறைய பேரை நாங்கள் பார்த்தோம். வர்றவங்கெல்லாம் எப்படி வராங்க, போகும்போது நல்லா தான் போகிறாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.